தாஜ்மஹால்னா மும்தாஜி. நாங்கள் வந்த கடை தான் நியூ தாஜி. நாங்கள் வந்ததே அன்டைமு. பிரியாணி கேட்டோன்னா பிரியாணி கலரில் கரண்டியை வச்சு அடித்து வெளியே துரத்திடுவாங்க. சரி பரோட்டா சாப்பிட்லான்னு ஆளுக்கு ஒரு செட்டு பரோட்டா, 2 பேர் போனோம் ஃப்ரெண்டு நானும். சரி 2 செட்டு பரோட்டா சொல்லிவிட்டு உக்காந்தாச்சு. நாம தாண்டா அடுத்து பரோட்டா சூரியன்னுட்டு 2 பரோட்டாக்கு 2 லிட்டர் சால்னா விட்டு சாப்பிட்லான்ட்டு பிளானை போட்டு, சரி பரோட்டா வந்த உடனே சால்னா எடுத்து போடு ஃபஸ்ட்டு கரண்டி எடு, இன்னொரு கரண்டின்ட்டு பல கரண்டி விட்டுட்டு சரி பிச்சு பார்த்தோன்னா நல்லா பூ மாதிரி இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு பைட்டு உங்களுக்கு கொடுக்கலான்னு பிச்சு ஃபஸ்ட்டு பைட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு செகண்ட் பைட் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பரோட்டா சைஸும் நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. ஒரு நார்மல் மெம்பர்னால் 2 பரோட்டா சாப்பிட்டோன்னா லோட் ஆயிரும். ஒன்றோட காஸ்ட் வந்து 20 ருபீஸ் தான். நாம் அன்டைமில் வந்ததுனால பாய் கடை பிரியாணியை மிஸ் பண்ணிட்டோம். நம்ம ஒரு 4 o'clock 3 o'clock வந்திருந்தா சாப்பிட்ருக்கலாம். சரி பின்னாடி பார்த்தோன்னா நம்மள ஒருத்தர் யாரும் குறுன்னு பார்த்துருந்தார் வீடியோ எடுக்கிறதுக்கு. நாமளும் யூடியூப்பில் வரலான்னு நின்ட்டாரோ என்னன்னு தெரில.